ஓம் சாய்ராம். நிறைய பேர் சொந்த வீடு இல்லை அப்படின்னு ரொம்ப சிரமப்படுறாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க, கடவுளை நொந்துக்கிறாங்க. நமக்கு வீடு இல்லைன்னா கடவுள் என்ன பண்ணுவாருங்க? நம்ம வீடு கட்டலைன்னா அவர் என்ன பண்ணுவாரு? என்ன பொறுத்த அளவுக்கு 10 வீடு வச்சுனா கூட நம்ம ஒரு பெட்ல தான் படுக்க போறோம். 10 ரூம்லயும் படுக்க முடியுமா? 10 வீட்லயும் படுக்க முடியுமா? முடியாது. நமக்கு என்ன பொறுத்த அளவுக்கு என்னுடைய வீடு இந்த உடம்பு தான். இந்த உடம்புல தான் நான் குடியிருக்கிறேன். நானுங்கிறது ஒண்ணுமே இல்லை, அது வேற விஷயம். இந்த உடம்புல தான் நான் குடியிருக்கிறேன். இதுதான் என்னுடைய வீடு. இதையும் கூட ஒரு நாளைக்கு நம்ம காலி பண்ணிட்டு போறோம். அது தெரியாம வீடு வீடு வாசல் தோட்டம் துறவு, அப்பா எவ்வளவு அடிச்சுக்கிறோம். இதுக்காக எவ்வளவு அடிச்சுக்கிறோம் இல்லையா? வேண்டாம். நம்ம வீடு சொந்த வீடு இதுதான். பர்மனண்டான வீடு இது கூட இல்லை. கண்டிப்பா நமக்கு வீடு மேல இருக்கு, அதை தேடி போவோம்.